வாங்க அன்பு சொந்தங்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஷார்ட்ஸில் நான் அப்லோட் பண்ணியிருந்தேன் cramptonோடது. அதாவது டோட்டலாகவே பாடி உடஞ்சிருச்சு, குழந்தை தள்ளி விட்டு உடச்சிருச்சு. பரவாயில்ல, தப்பு இல்லை. நம்ம காயத்ரி சர்வீஸ் சென்டர் பொறுத்த வரைக்கும் நம்ம இது ஒரிஜினலாகவே பக்கம் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். ஆஸ்லேஷன் வீலும் பார்த்தீங்கன்னா அதோட இதுவும் கட் ஆகிடுச்சு. ஆனால் நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே ஃபுல் கிட்டு, சரிங்களா? அதாவது ஃபுல் கிட்டு வித் சுவிட்சு வித் ஒயரோடவே வந்துடும். அந்த ஆஸ்லேஷனுக்கு வர உள்ள அந்த உஷ் முதற்கொண்டு அப்படியே செட்டோடவே வந்துடும். ஒன்றும் இல்லைங்க, இது நீங்கள் ஈஸியாக ஃபிக்ஸ் பண்ணலாம், சரிங்களா? அதாவது நீங்கள் எப்படி எப்படி கழட்டுறீங்களோ அதே மாதிரி நீங்கள் கழட்டி அப்படியே மாட்டிக்கலாம். ரொம்ப ஈஸி தான். அந்த புஷ் வந்து இதுக்குள்ளே வந்துடும். வச்சுட்டு நீங்கள் அந்த கிளாம்ப் வந்து நீங்கள் டைட் பண்ணிக்கலாம். அது நான் எப்படி நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த புஷ் இதுக்குள்ளே வந்துடும். இதுக்குள்ளே ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா வேலை முடிஞ்சிச்சு. இவ்வளவு தான், சரிங்களா? நீங்கள் அப்படியே வச்சுட்டு நீங்கள் ஃபுல் டைட் பண்ணிக்கலாம். அடுத்தது எப்படி மாட்டணுங்கிறது உங்களுக்கு நான் சொல்லித்தரேன், வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த நட்டை நீங்கள் டோட்டலாக கழட்டிடுங்க. கழட்டி எடுத்துருங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க, இந்த ஸ்க்ரூ நீங்கள் ரிமூவ் பண்ணிடுங்க. கடைசி வரைக்கும் நம்ம சேனலை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் 1 by 1 இதெல்லாம் கழட்டுறேன், நீங்கள் எப்படியெல்லாம் மாட்ட முடியும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். இல்லைன்னா நீங்கள் கழட்டும் போது மிஸ் பண்ணிடுவீங்க. ரெண்டாவது எப்படி மாட்டுறது உங்களுக்கு தெரியாது. நீங்கள் ஸ்கிப் பண்ணிங்கன்னா நான் என்னென்ன பண்ணுறது உங்களுக்கு தெரியாமல் போயிடும். அதனால் கடைசி வரைக்கும் நம்ம சேனலை மறக்காமல் பாருங்கள். பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. கழட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பின்னாடி இருக்கிற நட்டு தனியாக கையில் வந்துடும். இந்த ஸ்க்ரூவை அமுத்துனீங்கன்னா இதோட நட்டு தனியாக பின்னாடி வந்துடும். இதை நீங்கள் தனியாக உருவி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இந்த நட்டை பத்திரமாக நீங்கள் எடுத்து வைங்க. அதுக்கப்புறம் இந்த ஸ்டெம்மை நீங்கள் வெளியே எடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது வெளியே வந்துடும். அவ்வளோதான், டோட்டலாக வெளியே வந்துடும். இப்போ உங்களுக்கு இதுக்குள்ளே ஒரு ஒயர் கொடுத்துருப்பாங்க. அந்த ஒயரை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் விட்டு கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிட்டு எந்தெந்த கலரோ அந்தந்த கலரோடு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து இந்த ஒயரை இந்த இடத்துல கட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், பயப்பட வேண்டாம், பயப்படாமல் கட் பண்ணுங்கள். இந்த பாட்டு தூக்கி தூர போட்டுடலாம். இப்போ இதை வந்து நம்ம கலட்டி புதுசாக போட்டுக்கலாம். இல்லை உங்களுக்கு இது ஒரிஜினலாகவே நல்லா இருந்துச்சுன்னா இதை நீங்கள் விட்டுறலாம். இல்லை இந்த இடத்துல உங்களுக்கு அடிபட்டிருக்கான்னு பாருங்கள். இப்போ இது வந்து ஃபுல்லாகவே நஞ்சிருக்கு இந்த இடத்துல, அதனால நம்ம புதுசே போட்டுக்கலாம். ரெண்டாவது, இது எப்படி கழட்ட முடியும், இது எப்படின்னு கழட்ட தெரியலையே அப்படின்னு நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த இடத்துல ஒரு வாசல் மாதிரி கொடுத்துருக்கான் பாருங்கள், அடைச்சி வச்சுருக்கான். இதை ஒரு ஊசி வச்சு தோண்டி எடுங்க. இதை ஒரு ஊசி வச்சு தோண்டி எடுத்துட்டிங்கன்னா அதுக்கு உள்ளே தான் ட்விஸ்ட்டே வச்சுருப்பாங்க, தெரியுதுங்களா? ஒரு ஸ்டார் ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க, வேறு ஒன்றுமே இல்லை. இந்த நட்டை லூஸ் பண்ணிங்கன்னா இந்த டாப் வெளியே வந்துடும். இப்போ இதை லூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை நான் லூஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ நார்மலாக லூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னால இதை வெளியே உருவனிங்கன்னா இது வந்துடும். இவ்வளோ தான் இதோட மெத்தேடு. மறக்காமல் இந்த நட்டை நீங்கள் கையில் எடுத்துக்கோங்க. ஏன்னா மறுபடியும் நீங்கள் அதில் போடுறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது இப்போதைக்கு நான் தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ இதுக்குள்ளே ஒரு புஷ் வருது பார்த்தீங்களா, இதுதான் உடஞ்சிருச்சு. இதை நம்ம கலட்டிக்கலாம். இப்போ இது கூட புதுசு வந்திருக்கும் பார்த்தீங்களா செட்டோட, அதை வந்து இது கூட உள்ளே இன்சர்ட் பண்ணிக்கலாம் நம்ம. இது புதுசு வரதை நீங்கள் இதுக்குள்ளே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கொஞ்சம் புதுசில் டைட்டாக தான் இருக்கும். கொஞ்சம் எண்ணெய் போட்டு கடைசி வரைக்கும் உள்ளே ப்ரெஸ் பண்ணி விட்ருங்க. ரெண்டாவது, இப்போ இதுக்கு மேலே இருக்கிற நான் கழட்டிட்டேன். அது எப்படி கழட்டுன்னு உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். அதாவது பார்த்திங்கன்னா இந்த உடஞ்ச பாகம் வந்து இப்படி உள்ளே இருக்கும், இதுக்குள்ளே இருக்கும்.
இது வந்து கீழ்ப்பக்கம் பார்த்த மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி தான் கீழ்ப்பக்கம் பார்த்த மாதிரி தான் மாட்டணும். அப்போ தான் உங்களுக்கு இது வந்து கடைசியில் உள்ளே போய் கிளிப்பிங் இது வரைக்கும் வரும். இப்போ இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெண்டாக இருக்குது கீழே விழுந்ததில். இதை வந்து இப்போ பெண்ட் எடுக்கணும். கையிலேயே நீங்கள் மடக்குனீங்கன்னா வந்துடும். இல்லைன்னா கட்டிங் பிளேட நோஸ் பிளேயர் வச்சுருந்தீங்கன்னா லைட்டாக பெண்ட் எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்குள்ளே வரும். அப்படிங்கும் போது இதுக்கு பின்னாடி ஸ்க்ரூ வரும். இந்த கேப்பில் உங்களால் ஸ்க்ரூ போட முடியாது. அதுக்காக நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த மேலே இருக்கிற ஸ்க்ரூவை ஓப்பன் பண்ணுங்கள். இந்த ஸ்க்ரூவை கழட்டிடுங்க. ரொம்ப ஈஸியான வழி நான் சொல்கிறேன். ரொம்ப கஷ்டமே பட வேண்டாம். ரொம்ப சிம்பிளான ஒர்க்கு தான் இது. நீங்கள் இது முடியாது அப்படின்னு நீங்கள் உங்களுக்குள்ளே நீங்கள் ஒரு மைண்ட் செட் பண்ணிட்டீங்கன்னா சத்தியமாக உங்களால் முடியாது. கண்டிப்பாக என்னுடைய சேனல் இந்த வீடியோ நீங்கள் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களாலே முடியும். இந்த ஃபேன் வந்து உங்களாலையும் சரி பண்ணி உங்கள் வீட்டில் ஓட வைக்க முடியும். இப்போ இந்த ராடை நான் கழட்டிட்டேன். இது எந்த டைரக்ஷன்லேருந்து எது மேல் பக்கம் எது கீழ் பக்கங்கிற மட்டும் நீங்கள் பார்த்துட்டு கழட்டுங்க. இந்த பெண்டு வந்து பார்த்திங்கன்னா கீழ்ப்பக்கம் வரும். இந்த ஸ்ட்ரைட்டாக இருக்க ராடு வந்து மேலே அடிப்பக்கம் வரும். இப்போ நான் இது எண்ணெய் போட்டு உள்ளே ப்ரெஸ் பண்ணி விட்ருக்கேன். இதை நான் வெளியே எடுத்துட்றேன் நான். இப்போ இதை நான் உருவி எடுத்துட்டேன். இது உருவி எடுத்ததுக்கப்புறம் இதுக்கு மேலே வர அந்த ராடை நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். ஆஸ்லேஷனுடைய ராடு இது இந்த டைரக்ஷனில் வரும். சரிங்களா? அதாவது இது வந்து கீழ்ப்பக்கம் வரும். இது வந்து மேல் பக்கம் மட்டமாக போய் உக்காரும். அதே மாதிரி தான் இப்போ இதை வந்து நான் இதோட ஃபிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் இதில் போட்டுட்டு இதுக்கு மேலே ஸ்க்ரூ பண்ணிடுங்க. ஸ்க்ரூ பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் இந்த புஷ்ஷை உள்ளே கடைசி வரைக்கும் விட்டு நீங்கள் ஸ்க்ரூ பண்ணி மாட்டிக்கலாம். இப்போ நான் இதுக்கு மேலே வந்து நான் ஸ்க்ரூ பண்ணிக்கிறேன். இப்போ நான் சொன்ன மாதிரி இதுக்கு மேலே வந்து நீங்கள் ஸ்க்ரூ பண்ணுறதுக்கு முன்னாடி இதில் நீங்கள் ஃபஸ்ட்டு அட்டாச் பண்ணணும். சரிங்களா? அட்டாச் பண்ணதுக்கப்புறம் இது வந்து மேல் நோக்கி. இப்போ இதுக்கு மேலே ஒரு வாசர் இதை கொஞ்சம் ஹைட்டாக வச்சு வாசர் போட்டுக்கோங்க. இல்லைன்னா இதை வந்து லைட்டாக மட்டமாக அறுத்து விட்டுக்கோங்க. ரொம்ப மேலே தூக்கிட்டு இருக்குல்ல, இதை லைட்டாக அறுத்து விட்ருங்க. இல்லைன்னா ஃபைல் பண்ணி விடுங்க. இப்போ நான் இதை வந்து மேலே மட்டமாக நான் கிரைண்டிங் மிஷின் வச்சு நான் வந்து ஃபைல் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ உங்களுக்கு இந்த மேலே வந்து இந்த பிளேட் வந்து நீங்கள் வைக்கும்போது இப்போ கரெக்டாக உங்களுக்கு அந்த மட்டத்துக்கு இருக்கும். இப்போ நீங்கள் ஸ்க்ரூ பண்ணும்போது கரெக்டாக அந்த ஸ்க்ரூவோட எஜ்ஜில் நிற்கும், மேலே தூக்கிட்டு வராது. இப்போ இதை ஸ்க்ரூ பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை ஸ்க்ரூ பண்ணியாச்சு. ஸ்க்ரூ பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மட்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, அந்த சாஃப்ட்டோட இதை உள்ளே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? கடைசி வரைக்கும் ப்ரெஸ் பண்ணணும். இப்போ நான் வந்து இதை பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் நான் உள்ளே ப்ரெஸ் பண்ணிட்டேன். பார்த்தீங்கனாலே தெரியும். சரிங்களா? இப்போ இது வந்து மேலே இது கூட ஜாயின் பண்ணணும். அப்போ இது இன்னும் கொஞ்சம் கீழே ரோலிங் வரணும். ஃபேன் லீஃப் லைட் சுற்றுறீங்கன்னா அது கீழே வந்துடும். இதை போட்டு ஸ்க்ரூ பண்ணிக்கோங்க. இப்போ அதை நான் கொஞ்சம் கீழே இறக்கிட்டேன். இப்போ இதை உள்ளே தள்ளி இதுக்குள்ளே ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி இதுக்குள்ளே இருக்கிற ஸ்க்ரூவை நீங்கள் தனியாக வெளியே எடுத்துக்கோங்க. இந்த ஸ்க்ரூ தான் பார்த்தீங்கன்னா மோட்டரோட பெட்டோட ஸ்க்ரூவு. இப்போ இந்த ஸ்க்ரூவை நம்ம இங்கே தான் ஃபிட் பண்ண போகிறோம். இந்த ஹோல்ஸ்குள்ளே போட்டு நம்ம டைட் பண்ண போகிறோம். இதை போட்டு ஃபுல் டைட் பண்ணிடுங்க. இப்போ நம்ம இதை ஃபுல் டைட் பண்ணிட்டோம். இப்போ பழைய ஃபேன் இதுக்குள்ளே ஒரு மூடி ஒன்று கொடுத்தா பார்த்தீங்களா, அந்த மூடியை இதில் கூட சேர்த்து க்ளோஸ் பண்ணிடுங்க. இந்த மூடியை இதோடு வச்சு அடைச்சிருங்க. கொஞ்சம் லூஸாக இருந்தால் பேஸ்ட் போட்டு விட்ருங்க. இப்போ அவ்வளோதான். இப்போ நம்ம பக்காவாக ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ இந்த ஒயரை நம்ம கட் பண்ண ஒயரோட ஜாயிண்ட் அடிச்சிடலாம். இவ்வளோ தாங்க வேலை. இப்போ மீறி போனால் ஒரு 10 நிமிஷம் தான். அந்த 10 நிமிஷம் கூட இப்போ நம்ம ஃபிட் பண்ணிட்டோம். இது ஜாயிண்ட் அடித்ததுக்கப்புறம் மேல் கவரை போட்டுருங்க. ரெண்டாவது, இது மெயின் ஃப்ளக் கனெக்ட் பண்ணிங்கன்னா ஃபேன் ஓட ஆரம்பிச்சிடும். உங்கள் கீழே இந்த ஸ்டாண்டோட இதை உள்ளே கனெக்ட் பண்ணிவிட்டு இதை டைட் பண்ணிங்கன்னா டைட் ஆகிடும்.
அவ்வளோதாங்க, நம்ம ஃபேன் வேலை முடிஞ்சு. இப்போ லைன் அடிச்சு நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நீங்கள் வந்து கடைசியாக கனெக்ஷன் அடிக்கும்போது, ஒயர் கனெக்ஷன் அடிக்கும்போது கடைசியாக எனக்கு கவனிக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நல்லா பார்த்துக்கோங்க, உங்கள் ஃபேனுக்குள்ளேருந்து வர ஒயர் பார்த்திங்கன்னா பிளாக் கலர் கொடுத்துருக்கானா, இந்த பிளாக் வந்து காமனு, இது வந்து ரெட்டு ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு 3 ஸ்பீடு, சரிங்களா? இது வந்து காமனு. இப்போ இந்த காமன் வந்து நம்ம இப்போ என்ன பண்ணுறோம், இதில் எது காமன் அப்படிங்கிறது நம்ம இப்போ கண்டுபிடிக்கணும், சரிங்களா? இப்போ அதுக்கு வந்து நான் சீரியல் லைனில் போட்டிருக்கேன். இப்போ நான் இதில் எது காமனுங்கிறது பார்த்து கண்டுபிடிச்சி இப்போ என்னென்னு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம இது மேல் டாப் கழட்டிக்கோங்க, கழட்டினா தான் உங்களுக்கு தெரியும். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக மெயினில் வர ஒயர் வந்து இப்போ இது வந்து எல்லோ வந்து காமன் அடிச்சிருக்காங்க, சரிங்களா? அதாவது ரெட்டு, ப்ளூ, ஒயிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு ஸ்பீடு. இது வந்து எல்லோ வந்து காமனு. இப்போ நான் இங்கே வந்து இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா காமன் வந்து எதில் கொடுத்துருக்காங்கன்னா எல்லோ கொடுத்துருக்கான், சரிங்களா? இப்போ இந்த எல்லோ கலர் ஒயரு இந்த பிளாக்கோடு சேர்ந்து டேப் அடிச்சிருங்க. டேப் அடிச்சுட்டு பார்த்திங்கன்னா இந்த ரெட்டு, ப்ரௌனு, ப்ளூ, அதேமாதிரி இங்கே என்ன கலர் இருக்குது, ரெட்டு, ப்ளூ, ஒயிட் இருக்குது. அதாவது இதில் எது உங்களுக்கு ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டுன்னு நீங்கள் வச்சு ஃபஸ்ட்டு முறுக்கி விட்டு ஓட்டி பாருங்கள், எது ஸ்பீடாக ஓடுது, எது நார்மல் ஓடுது, எது ஹையாக ஓடுதுன்னு. அதுக்கு தகுந்த மாதிரி இந்த சுவிட்சில் என்ன கனெக்ஷன் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இங்கே டேப் அடித்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இவ்வளோ தான் வேலை, பெரிய ரிஸ்க் வேலையே ஒன்றும் கிடையாது. இப்போ நான் இதை வந்து டோட்டலாக ஃபினிஷ் பண்ணிட்டு இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் தான் வந்து காமனு, சரிங்களா? அதாவது இது வந்து 3 ஸ்பீடு, ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு. இப்போ எல்லோ வந்து காமனு. இப்போ இந்த காயிலிருந்து வர காமன் லீடு என்ன அப்படின்னா பிளாக் கலர் தான். அதாவது நீங்கள் இந்த ஃபேனை கழட்டுறதுக்கு முன்னாடி அதில் இருக்கிற ஒயர் காமன் லீடு எங்கே அடிச்சிருக்காங்கிறத நீங்கள் பாருங்கள். இந்த கருப்பு ஒயர் நேராக உள்ளே போந்து இந்த மெயின்ஸ் கார்டு ஒரு ஒயரோடு சேர்த்து இங்கே கிளிப் பண்ணியிருந்தாலோ இல்லை டேப் போட்டிருந்தாலோ இதுதான் காமனு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சிகப்பு, ப்ளூ, வெள்ளை, சரிங்களா? அதாவது இப்போ நம்ம வாங்கியிருக்கிற புதுசில் பார்த்திங்கன்னா இதில் வெள்ளையும், ப்ளூ, ரெட்டு தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் காயிலேருந்து வரக்கூடியது பார்த்திங்கன்னா ப்ளூ, ப்ரௌன், ரெட்டு. அப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்பீடு, இது வந்து செகண்ட் ஸ்பீடு, இது தேர்ட் ஸ்பீடு. இவ்வளோ தான். இதை வந்து நீங்கள் கரெக்டாக 3 ஸ்பீடு பக்கா ஒர்க் ஆச்சுன்னா டேப் அடிச்சுக்கோங்க. டேப் அடிச்சுட்டு நீங்கள் ஃபுல்லாகவே பேக் பண்ணிக்கலாம். பேக் பண்ணதுக்கப்புறம் பேக் கவர் நீங்கள் போட்டு எப்பயும் போல் ஃபேனை ரன் பண்ணிக்கலாம். வேறு லெவலில் ஓடுங்க. நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து இந்த மாதிரி சுவாரஸ்யமான தகவல் நாங்கள் உங்களுக்கு வீடியோ பதிவிடுவோம். உங்களுக்கு எதாவது டவுட்னா மறக்காம நம்ம ஸ்கில் 3 நம்பர் கூட நீங்கள் கால் பண்ணலாம். இதை ஃபுல்லாக ரெடி பண்ணிட்டு எப்படி ஓடுதுங்கிறது இப்போ நான் வந்து காமிக்கிறேன் வாங்க. இப்போ நமக்கு இந்த ஃபேன் வந்து பக்காவாக நம்ம பேக் பண்ணியாச்சுங்க. பெட்டெல்லாம் மாற்றி இப்போ நீட்டாக சூப்பராகிடுச்சு. இப்போ இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஃபேனோட கிரில் வந்து நம்ம போட்டு பேக் பண்ணிடலாம். போட்டு புதுசாக லீஃப் போட்டு இப்போ உங்களுக்கு நான் ரன் பண்ணி காமிக்கிறேன். இப்போ நம்ம அடியில் வந்து அந்த நட்டை ஃபுல்லாக அந்த கிரில்லை போட்டு நட்டை டைட் பண்ணிட்டோம். ரெண்டாவது இந்த சாஃப்ட்டில் வந்து ஒரு கீ இருக்குது பார்த்தீங்களா, அதாவது இந்த கீ வந்து இப்போ நம்ம லீஃப் மாட்டுறதுல வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு நேராக வந்து உங்களுக்கு உக்காரணும். அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ நம்ம இந்த லீஃபை போட்டு மேலே வந்து நம்ம நட்டு போட்டு டைட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த லீஃப் கரெக்டாக போட்டோம். இந்த நட்டு பார்த்திங்கன்னா ஆப்போசிட் த்ரெட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இப்படி லூஸ் பண்ணணும். லூஸ் பண்ணிங்கன்னா டைட் ஆகிக்கும், டைட் பண்ணிங்கன்னா லூஸ் ஆகும். இது ஆப்போசிட் த்ரெட்டு. இப்போ இதை ஃபுல் டைட் பண்ணிட்டோம். இப்போ இந்த ஃபேனை நான் ஆன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம ஃபேன் வேறு லெவலில் ஒர்க் ஆகுது, காற்று சூப்பராக இருக்குது. இப்போ இது வந்து மேலே கிரில் போட்டு நம்ம பேக் பண்ணிடலாம். இப்போ நமக்கு இந்த ஃபேனை வேறு லெவலில் ஃபிட் பண்ணியாச்சுங்க, அருமையாக ஓடுது. இந்த மாதிரி உங்கள் ஃபேன் ரெடி பண்ணணும்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம கடைக்கு கொண்டு வாங்க, பக்காவை ரெடி பண்ணி உங்களுக்கு நாங்கள் தரமாக ரெடி பண்ணி தருவாங்க. நம்ம சேனலுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் லைக் பண்ண மறந்துடாதீங்க. உங்களுக்கு எதாவது டவுட்னா நம்ம சேனலுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்.